ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் தினேஷுங்க. கோயம்புத்தூர் சுப்ரீம் சோலார் வாட்டர் ஹீட்டர் டீலருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா FPC அப்படின்ற ஒரு டைப் ஆஃப் சோலார் வாட்டர் ஹீட்டர் பற்றி பார்க்க போகிறாங்க. இந்த ஹீட்டர் வந்து சிங்கானூர் உழவர் சந்தைக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற சைட்டில் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இது வந்து ப்ரெஷரைஸ்டு மாடல், அதாவது ப்ரெஷர் பம்ப்பு வச்சுருக்கிறவங்க வீட்டுக்கு சூட்டபுளாக இருக்கிற ஹீட்டருங்க. இது வந்து 2.5 பார் ப்ரெஷரை வந்து தாங்கக்கூடிய ஹீட்டருங்க. இது வந்து ஃப்ளாட் பிளேட் கலெக்டர் மாடல்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த டியூப் இல்லாமல் இது வந்து ஃப்ளாட் பிளேட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இதிலே வந்து அலுமினியம் டியூபிங் அண்டு காப்பர் டியூபிங் அது மாதிரி 2 டைப் அவைலபிளுங்க. ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அண்டு அவுட்டர் டேங்க்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் இருக்குது, அண்டு பெயிண்டட் மாடல் பவுடர் கோட்டட்னு சொல்லுவோம், அந்த மாடல்லையும் அவைலபிளுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா 20 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வந்து லைஃப் டைம் உண்டுங்க. மெயினாக வந்து க்ளீனிங் வந்து பேனல் போர்டை க்ளீன் பண்ணாலே போதும், அது மட்டும் தான் மெயின்டெனன்ஸு. ஸோ அதாவது எலக்ட்ரிக் ஹீட்டரை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப ஒர்த்துங்க இது. ஸோ உங்களுக்கு ஏதாவது கோயம்புத்தூர் சர்க்கிளில் நியர்பையாக ஏதாவது உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் வாண்டட் இருக்குதுன்னா எங்களை வந்து அப்ரோச் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ரொம்ப ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, பட் லைஃப் டைமுக்கு வந்து உங்களுக்கு வந்து செலவு மிச்சம் சார். ஸோ எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.